எதுக்கு? இத வச்சு தாலிய வாங்கிடுறா. ஏய், என்னையா அது? டேய், சத்தம் போடாதடா, யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த பணம் சரக்கு எடுக்கிறதுக்காக வச்சிருந்தேன். பரவாயில்ல, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன், நீ வச்சுக்கோ. வேணாம் மனு, நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன். என்ன ஏற்பாடு? கள்ளழகர் நற்பணி மன்றம் சிலம்பம் போட்டி நடத்துறாங்க, அதுல கலந்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிரைஸ் 2 லட்சம் ரூபாயா, அதுல ஜெயிச்சு தாலி வாங்கிட்டு வரேன். டேய், உனக்கு தைரியம் ஜாஸ்தியா இல்ல அறிவு கம்மியா? அந்த போட்டியில யார் யார் கலந்துப்பாங்கன்னு தெரியுமா? 10 வருஷம் 20 வருஷம் சிலம்பம் கத்துக்கிட்ட வாத்தியார் வருவாங்க. நீ எப்படிடா அவங்க கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியும்? நான் யாரையும் தோக்கடிக்க போறதில்ல, என் நிலைமை தான் ஜெயிக்க போறேன். நம்பிக்கை இருக்கிறது நல்லதுதான்டா, ஆனா அந்த நம்பிக்கைக்கும் ஒரு எல்லை இருக்குடா. நான் ஜெயிப்பேன். மீனாட்சி கழுத்துல நான் சம்பாதிச்ச தாலி ஏறணும். அப்பதான் பேசுனதெல்லாம் கேட்டல. நான் இதை செய்யலன்னா ஆயுசுக்கும் எனக்கும் மீனாட்சிக்கும் மரியாதையே இருக்காதியா. டேய், அதெல்லாம் எனக்கு புரியுதுடா, ஆனா நீ சின்ன வயசுல எப்பயோ கத்துக்கிட்டது பிராக்டிஸ் கூட இல்லாம போய் கலந்துக்கிட்டா உயிர் போயிடும். டேய், அப்புறம் இந்த தாலி வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. டேய், என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க? உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? நல்ல வார்த்தை பேசுறதால உண்மை மாறிடுமா? நான் ரியாலிட்டிய பேசுறேன்டா. இவர் போய் சிலம்பம் போட்டியில ஜெயிப்பாரா, 2 லட்சம் பிரைஸ் அடிப்பாரா, தாலி வாங்குவாராம். கேட்கவே சிரிப்பா இருக்குல்ல? என்னடா இவ்வளவு இலக்காரமா பேசிட்டு இருக்க ஜீவாவ? டேய், அவன் நம்ம தம்பிடா, நம்ம கூட பிறந்தவன்டா அவன். ஏய், இவெல்லாம் கூட பிறந்தவன் சொன்னா நமக்கு தாண்டா அசிங்கம். இவனே ஒரு தண்ட சோறு, இதுல இவனை நம்பி ஒருத்தி வந்திருக்கா பாரு. ஏய் காரு, மீனாட்சி பத்தி ஏதாவது பேசுன அவ்வளவுதான். டேய் ஜீவா, விடுறா. டேய் பாண்டி, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. நீ தாண்டா இப்ப தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. உடவா வாங்க வேண்டிய காசை இவன்கிட்ட தூக்கி கொடுக்க பாக்குறியே, என்னடா கதை இது? அப்பத்தாக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? இந்த மூட்டி விடுற வேலையை மட்டும் நல்லா பாக்குறடா நீ. நான் தான் பணம் வேணான்னு சொல்லிட்டேன்ல. வாங்காம இருக்கிறதாண்டா உனக்கு நல்லது. டேய் மனோ, இவனெல்லாம் நம்பி பணத்தை கொடுத்து அப்பத்தா கிட்ட வாங்கி கட்டிக்காத, சொல்லிவிட்ட. வர ஆண்டவா, இது வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை. இப்ப முதல் தடவை ஒரு விஷயம் கேட்கிறேன். இந்த போட்டியில நான் ஜெயிக்க எனக்கு துணையாரு. காலையில 5 மணிக்கெல்லாம் கம்பு எடுத்துட்டு எங்க போற? இன்னைக்கு உன் கழுத்துல நான் சம்பாதிச்சு வாங்கின தாலி ஏறும். திருட மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன், யாரையும் ஏமாத்தவும் மாட்டேன். என் சொந்த முயற்சியால நான் தாலி வாங்கிட்டு வருவேன். அந்த சிலம்பம் போட்டியில கலந்துக்க போற, அதானே? உனக்காக எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கவும் நான் ரெடியா இருக்கேன். எனக்காக எதுவுமே பண்ண தேவையில்லை. அப்படியே உன் காசுல எனக்கு தாலி வாங்கிட்டு வந்தாலும் அது நிரந்தரமா என் கழுத்துல இருக்க போறதில்ல. இன்னும் 3 மாசத்துல தூக்கி எறிஞ்சிட்டு போக தான் போறேன். அதனால நீ இவ்ளோலாம் பண்ண வேண்டாம். நான் மஞ்ச கைத்தே கட்டிக்கிறேன். நான் தாலியை வாங்கிட்டு வருவேன் மீனாட்சி. அது கடைசி வரைக்கும் உன் கழுத்துல தான் இருக்கும்.
நான் இந்த போட்டியிலையும் ஜெயிப்பேன். உன்கிட்ட போட்ட அந்த 3 மாசம் டீல்லையும் ஜெயிப்பேன். நான் பொறுப்பானவன்னு நீ புரிஞ்சுப்ப. உன் மனசுலயும் சீக்கிரமே இந்த ஜீவா ஸ்ட்ராங்கா உட்காருவான். பொறுத்திருந்து பாரு. தம்பி, சிலம்பம் போட்டிக்கணும். அதுல ஜெயிச்சா 2 லட்சம் கிடைக்கும். டேய், நீ கத்துக்கிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்ப போட்டியில எல்லாம் போய் எப்படிப்பா கலந்துப்ப? அப்படியே கலந்துக்கிட்டாலும் ஜெயிக்கிற அளவுக்குலாம் உன்னால ஆட முடியாதுப்பா. எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குமா? வேணாம் தம்பி, எதுக்கு இதெல்லாம்? இந்த தாலி தானே, அது நம்ம எப்படியாவது பாத்துக்கலாம். இல்லத்த, என் பொண்டாட்டி கழுத்துல நான் சொந்த காசுல வாங்கின தாலி தான் இருக்கணும். ஜீவா, நீ இந்த அளவுக்கு யோசிக்கிறது சந்தோஷம்தான்ப்பா. அதுக்கு இதுதான் வழியா? இதுக்கு வேற எதுவும் வழி இல்லையாப்பா? கொஞ்சம் லேசா கம்பி எங்கேயாவது பட்டாலும் பெரிய விபரீதத்துல கொண்டு போய் விட்டுடும் ஜீவா. ஐயோ தம்பி தம்பி, இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தம்பி. நான் பேங்க்ல கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன். என்கிட்ட நகையும் இருக்கு. தாலி எல்லாம் நான் பாத்துக்கிறேன். எனக்கு எதுவும் ஆகாதத்த, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். நான் ஜெயிச்சு தாலியோட வருவேன். கோவில் ஆக வேண்டிய எல்லா வேலையும் நீங்க பாருங்க. நான் ஜெயிச்சிட்டு வரேன்.